ரொம்ப வெறுப்பா இருக்குல்ல. எங்கனா போலாமா? எங்கே போகிறது? எங்கனா போலாம். ஊருக்கு போலாம். இந்த மாசம் திருவிழா கூட நடக்காதுல்ல? ஏன் நடக்கல? இந்த மாதம் ஒரு பெரிய திருவிழா நடக்குது. அது என்னடா திருவிழா? இந்த ஏப்ரல் மாதத்தை தலித் வரலாற்று மாதமாக இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. அந்த கொண்டாட்டத்தை இன்னும் சிறப்பாக கொண்டாடு தான் நம்ம நீலம் பண்பாட்டமே ஒரு பெரிய திருவிழா நடத்துது. அந்த திருவிழா நீ நினைக்கிற மாதிரி இந்த நெருப்பு மிதிக்கிறது, உடம்பு ஃபுல்லாக கம்பியை குத்திக்கின்னு கையில் தொங்குறதுன்னு அறிவில்லாமல் நடக்கிற திருவிழா இல்லை. இது கலை, இலக்கியம், அரசியல், பண்பாடுன்னு அறிவு சார்ந்து நடக்கிற ஒரு கலை திருவிழா. நம்ம வானம் கலை திருவிழா. அப்படி என்னென்னலாம் அதில் பண்ணுவாங்க? எப்படிலாம் இந்த தலித் வரலாற்று மாதத்தை கொண்டாட முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. பிகே ரோசி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சென்னையில் நடக்குது. அப்புறம் நம்ம தலைவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு தலித் சுபியா ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி நினைவேந்தலும் தி கேஸ்டர்ஸ் கலெக்டிவ் ஷோவும் பாண்டிச்சேரியில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் தலித் மக்கள் வாழ்வியல் சார்ந்த ஓவிய கண்காட்சி, தலித் இலக்கியம் சார்ந்த உரையாடல்னு நிறைய நடக்குது. இது புளியோவரை தூண்டுற திருவிழா இல்லை, புரட்சிகரமான திருவிழா. எல்லாரும் இந்த திருவிழாவுக்கு போவோம். கொண்டாட்டம் நிறைஞ்ச நம்ம வாழ்க்கையை இன்னும் கொண்டாட்டமாக்குவோம்.